சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே. அதிமுகவுடன் கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. அதாவது பார்த்தீர்கள் தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதே சமயம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடத்த கொண்டிருக்கிறார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள நிலையில் இந்த முறை ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதிமுக உடனான கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக தமாக தலைவர் ஜி.கே. வாசன் உறுதி செய்துள்ளார். சென்னையில் ஜி.கே. வாசன் தலைமையில் நடந்த கட்சியின் பொதுக்குழுவில் அதிமுக தலைமையில் 2026 தேர்தலை சந்திப்போம் என உள்ளிட்ட 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் திமுகவுக்கு எதிரான கொள்கை உடைய அனைத்து கட்சிகளும் ஓரணியில் திரளவ வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இதனையடுத்து நம்ம பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணி இன்னும் மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்லப்படுகிறது. அதாவது என்னவென்று பார்த்தால் 18 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதாவது இதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால் 2026 தேர்தலை சந்தித்து இது ஒரு முன் உதாரணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒவ்வொருத்தையும் திளற வைத்து கொண்டு தான் இருக்கிறது. அதே சமயம் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து கொள்வதை பற்றி இன்னும் சிறப்பாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அதிமுகவுடனான கூட்டணி அதிகாரப்பூர்வமாக தமாக தலைவர் சொல்லியிருக்கிறார் ஜி.கே. வாசன். இதனை எடுத்து நம்ம புரிதல் என்னவென்று பார்த்தால் இது ஒரு சூழலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளும் சலசலப்புகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.